காய்ஸ் வால்பாறைக்கு யாரும் வராதீங்க காய்ஸ். வெயில் அடிக்குது, மழை பெய்யும், புயல் அடிக்கும், ஒரு ரோடெல்லாம் அப்படியே சாரெல்லாம் பெய்யும். நானுங்க இன்னும் ஒன்றும் பெய்ய மாட்டேங்குது. நான் போய் அதுங்க இருக்கிறதே மன உலசானவர்கிட்ட காமிக்கிறேன் வாயிட்டு. ப்ரோ என்ன ப்ரோ வால்பாறை எல்லாரையும் போக சொல்றியா? வால்பாறை எல்லாரையும் வர சொல்றியா? பசங்க எல்லாரையும் ரெக்கமெண்ட் பண்ணுறியா? ப்ரோ இன்னும் இப்போதான் ப்ரோ நான் போகிறேனே, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இல்லை நான் வந்து இப்போயே மன உலசல் ஆகிட்டேன். இதுமாதிரி யாருமே வராதிங்கன்ட்டு. சீசனில் வராதிங்க, மான்சூன் சீசனில் வாங்க. ஆமாம் ப்ரோ, வெயில் கொஞ்சம் ஜில்லுனே இல்லை ப்ரோ. நாங்கள் ப்ரோ நீங்கள் ஹைவேல வந்தாலே ஜில்லுன்னு இருந்துச்சு ப்ரோ. ஆமாம் ஹைவேல நைட்டு ஓட்டு வரும்போது குளிர்ச்சி, இங்கே வந்து பார்த்தா சட்டை கட்டி போட்டு ஓடலாம் போல அப்படி இருக்கு. அதான் எல்லாரும் இந்த இது வாட்டர் ஃபால்ஸ் அப்படியே உல்லாசமாக குளிச்சுட்டு இருக்காங்க. அதான் அந்த வெயில தண்ணிக்கு தான் குளிச்சுட்டு இருக்காங்க. ஆமாம், குரங்கு ஃபால்ஸ். ஆமாம், இது பேர் குரங்கு ஃபால்ஸ். இது பேர் தான் மங்கி ஃபால்ஸ். மங்கி இங்கே இருந்துச்சு. ஆமாம், நிறைய மங்கீஸ் இருக்கு. மங்கீஸாக இருந்துச்சு, பட்டு கொஞ்சம் கூட்டம் அதிகமாகிட்டனால மங்கீஸ்லாம் தெரிச்சு ஓடிடுச்சு. கூட்டம் கொஞ்சம் நிறையவே தான் இருக்கு. கூட்டம் ஹெவியாக இருக்குது. வால்பாறை ஃபுல்லாக கூட்டம் தான் இருக்கும். கூட்டமாக இருக்குமா அப்படின்னா? கதிரப்பள்ளி எல்லாம் கூட்டம் தான். யாரோ பயங்கரமாக கட்டிட்டு இருக்கிறாங்க. இதான் நம்ம பாய்ஸ் சட்டையெல்லாம் ஊற்றி நிற்கிறாங்க. போய் காமிக்கிறேன். இதுதான் டென்ஷனா இருக்கா? வெயில் அடிக்குது. இதுக்கெல்லாம் மூஞ்சி உருன்னு வச்சுட்டு இருக்கியா? ஒயருக்கே ஏதோ பண்ணுறாங்க. எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது. எல்லாத்தையும் விட்டு விட்டு போயிடு, விட்டு விட்டு போயிடு.